சென்னை உள்பட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் பரவலாக மழை பெய்துள்ளது. இந்நிலையில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்த நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் நேற்று மிதமான மழை பெய்தது. சென்னையை பொறுத்தவரை தேனாம்பேட்டை, வேளச்சேரி, மந்தவெளி, மயிலாப்பூர், கோயம்பேடு ஆகிய பகுதிகளில் விட்டு சாரல் மழை பெய்து வருகிறது. தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, வண்டலூர், ஊரப்பாக்கம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் மிதமான அளவுக்கு மழை பெய்து வருகிறது. கிண்டி சுற்றுவட்டாரத்தில் பெய்த மழை காரணமாக கத்திப்பாரா பாலத்தின் அடியே தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாக்கினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, பூந்தமல்லி சுற்றுவட்டாரத்திலும் சில இடங்களில் சாரல் மழையும் ஒரு சில இடங்களில் பலத்த மழையும் கொட்டியது. வெயிலின் தாக்கத்தில் இருந்த மக்களுக்கு இந்த மழை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தற்பொழுது தென் தமிழகம் முதல் மத்திய பிரதேசம் வரை வடக்கு தெற்காக கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கின்ற பகுதி வளிமண்டலத்தில் நிலவுகிறது. இதன் காரணமாக வரும் மார்ச் 20ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு நகரின் சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.